வணக்கம் மக்களே, வெல்கம் டு ரம்யா சிஎம்எஸ் யூடியூப் சேனல். கீழே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே மேலே ட்ரெயின் ஓடுறத பார்த்துக்கிட்டு இருந்தால் எப்படி இருக்குங்க? அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வர வேண்டியது கொடைக்கானல் டமாராங்க. இது வந்து பிரிட்டிஷ் காலத்திலே கட்டப்பட்ட ரெசார்ட்டுங்க. இப்போ அதை ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டு வராங்கங்க. இங்கே நம்ம ரூம் எடுத்து தங்கணும்னா 18,000 ரூம் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இல்லை சும்மா இந்த இடத்த பார்த்துட்டு வரலான்னா இங்கே வந்து ஒரு நேரம் பொஃபே வந்து சாப்பிட்லாங்க. பர் ஹெட் வந்து 1200 ஆகுங்க. இந்த இடத்துல என்ன ஸ்பெஷல்னால், இங்கே அந்த பொஃபே ஆர்கனைஸ் பண்ணியிருக்க அந்த பெரிய ரூமில் மேலே ஒரு ட்ராக் மாதிரி செட் பண்ணி இந்த மாதிரி பொம்மை ட்ரெயினை ஓட விட்டுருக்காங்க. அது பாட்டுக்கு அது க்யூட்டாக ஓடிக்கிட்டே இருந்துச்சுங்க. அது உண்மையாகவே ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இதை நம்ம மாடி மாதிரி ஏறி போய் இதை வந்து நம்ம பார்க்கலாங்க. அந்த மாடியில் இருக்க ஹாலில் வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் புக்ஸ் வச்சுருப்பாங்கங்க. அங்கேயே நம்ம லாபி மாதிரி புக்ஸ் படிச்சுக்கிட்டே இதை வந்து பார்த்து என்ஜாய் பண்ணலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் ஷேர். தேங்க்யூ.